வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஸோ நமக்கு கொஞ்சம் நல்ல நல்ல ரிசீவர்ஸ் எல்லாம் வந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கிறோம். நிறைய நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். சும்மா என்ன சொல்கிறதுங்க, ஏதோ சில ப்ராப்ளம்ஸோடவே நிறைய ரிசீவர்ஸ் வருது. நிறைய ஐட்டம்ஸ் அப்படியே நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். நல்லதாக செலக்டடாக தான் எடுத்துகிட்ருக்கோம். இப்போது என்னோடய ஒர்க்கு வேறுங்க. ஸோ இதனால் என்னால் ஃபுல்லாக இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஸோ கிடைக்கிற டைமில் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்மக்கிட்ட பார்த்துட்டோம்னா டெனானில் ஏபிஆர் 1513 அப்படின்ற மாடல் இருக்குதுங்க. கூட ஆன்கியோவில் பார்த்துட்டிங்கன்னா TXNR 609 அப்படின்ற மாடல் இருக்குது. அப்புறம் பயனியரில் VSX 922 அப்படின்ற மாடல் இருக்குங்க. செட் ஆஃப் 3 ஏவி ரிசீவர்ஸ் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே கஸ்டமர்ஸ்லேருந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற ஐட்டம்ஸ், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செலக்டடாக எடுத்துகிட்ருக்கோம். மேக்ஸிமம் கஸ்டமர்ஸ் கையிலேருந்து தான் நம்ம எடுக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் கஸ்டமராக நீங்கள் சேல் பண்ணுற ஐடியா இருந்தால் நீங்கள் எங்ககிட்டயே சேல் பண்ணிக்கலாம். என் நம்பர் கீழே கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பயனர் ரிசீவர் பார்த்திங்கன்னா இந்த பேனலெல்லாம் கழட்டி யூஸ் பண்ணவே இல்லையாட்டிருக்கு. பென்ட்ரைவ் ஆப்ஷன் எல்லாமே இருக்குங்க. எல்லாம் நல்லா தெளிவாக வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. செட்டு பயனியரில் இது ஒரு 8 ohmsக்கு 105 watts சம்திங் வருதுங்க. இந்த வாட்ச் எனக்கு வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ரிசீவர் செலக்ட் பண்ணுங்கள். இது நல்ல ஒரு ஆஃபர் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 22,000 வருங்க. ஃபஸ்ட்டே இந்த ரிசீவரில் கொஞ்சம் ரேட் கம்மியில் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ எனக்கே கிடைக்க மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். சில கஸ்டமர்ஸ்கிட்ட நான் கொஞ்சம் நல்லா எச்சாவே கொடுத்து வாங்கிக்கிறேன். அந்தளவுக்கு செட்டை அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஆன்கியூவில் 609 அப்படின்ற மாடலுங்க. இதில் 4K சப்போர்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்கிற பயணியில் 4K சப்போர்ட் இல்லைங்க. இதில் 4K சப்போர்ட் இருக்குது. THX சர்டிஃபைடு ரிசீவருங்க. இதுவும் நல்லா பக்காவாக வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 24,000 வருங்க. இது ஆன்கியூவில் 609ன்றது NR சீரீஸில் வருங்க. ஸோ NR சீரீஸுங்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இதில் உங்களுக்கு டெனான் இருக்குங்க. டெனானில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சேனலுக்கு 110 watts வருங்க. இது 5.1 சேனல் ரிசீவருங்க. இதில் 3D சப்போர்ட் இருக்குது. இதில் பென்ட்ரைவ் ஆப்ஷன் கிடையாதுங்க. ஆனால் எனக்கு ரிசீவர் நார்மலாக இருந்தால் போதும், எனக்கு பென்ட்ரைவ் ஆப்ஷன்லாம் வேண்டாம், நான் ப்ளூரே பிளேயர்லேருந்து பென்ட்ரைவ் யூஸ் பண்ணிக்குவேன் அப்படின்றவங்களுக்கு இது நல்ல ஆஃபராக இருக்குங்க. மேக்ஸிமம் எல்லாம் ப்ளூரே பிளேயர் வாங்கிடுறாங்க. இந்த ஆன்கியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 24,000 வரும் ஃப்ரெண்ட்ஸ். பயனியரோட ப்ரைஸ் 22,000 வரும். டெனான் ரிசீவரோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 18,000 வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரிசீவர்ஸோட பேக் சைட் வியூ. இது பயனியரோட பேக் சைட் வியூங்க. இது உங்களுக்கு 7.1 ப்ராசஸ் 7.1 யூஸ் பண்ணிக்கலாம். 9.2 சேனல் வரைக்கும் அவுட்புட் கொடுத்துரும். உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வைட் ஆங்கிள் வந்துடும். இதில் ஒரு 7-8 HDMI இன்புட்ஸ் வந்துடுங்க. ஒரு HDMI அவுட்புட் வந்துடும். இப்போ லேண்ட் கேபிள் இருக்குது. பின்னாலே உங்களுக்கு USB, Amazon Fire Stick அந்த மாதிரி அதுக்கு நீங்கள் டாங்கிள் மாதிரி ப்ளக் அண்ட் ப்ளே பண்ணிக்கலாம். ஒய்ஃபை டாங்கிள் யூஸ் பண்ணிக்கலாம். பின்ன 2 ஆப்டிக்கல் கோஆக்சல், அப்புறம் வீடியோ இன்புட்ஸ் எல்லாம் இங்கே வந்துடுதுங்க. அனலாகில் 2 சேனல் இன்புட்ஸ் எல்லாம் இங்கே வந்துடுது. சப்பு ப்ரீ அவுட் ரெண்டுமே இங்கே வந்துடுதுங்க. ரெண்டுமே சப்பு ப்ரீ அவுட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப் 1 and 2ன்னு போட்டிருக்கோம். இதெல்லாம் ஃப்ரண்ட் ரைட் லெஃப்ட் ஸ்பீக்கர்ஸுங்க. இது சென்டர் ஸ்பீக்கருங்க. இது சரௌண்டிங் ரைட் அண்ட் லெஃப்ட் ஸ்பீக்கர். இது சரௌண்டிங் பேக் ஸ்பீக்கருங்க. அடுத்தது நீங்கள் ஃப்ரண்ட் வைடுன்னு தனியாக கொடுத்துருப்பாங்க. வைட் ஒரு ஹைட் அப்படி நீங்கள் சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். Zone 2 ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Zone 2ன்றது இன்னொரு ரூமுக்கு நம்ம வச்சு இன்னொரு ரூம்லேயும் இதை ஒரு 2 ஸ்பீக்கர் வச்சு ஸ்டீரியோவாக யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் Zone 2ன்னு கொடுக்குறாங்க. நிறைய பேருக்கு அது என்னன்னு தெரியறது இல்லை. ஸோ Zone 2னா நம்ம இன்னொரு ரூமுக்கு 2 ஸ்பீக்கர் வச்சு ஸ்டீரியோ யூஸ் பண்ணிக்கலாங்க இதே ரிசீவரில். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஆன்கியோவில் 609 மாடலுங்க. இதுலேயும் Zone 2 ஆப்ஷன்ஸோடு வந்துடும். இதில் பார்த்துட்டிங்கன்னா 5 HDMI இன்புட் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு HDMI அவுட்புட் வந்துடும். 2 கோஆக்சல் 2 ஆப்டிக்கல் வந்துடுங்க. ரிமோட்டு தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுபோக 2 சேனல் இன்புட்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு இங்கே கொடுத்துட்றாங்க. 2 சேனல் அவுட்புட்ஸும் கொடுத்துட்றாங்க. இது Zone 2 Subwoofer அவுட் ப்ரீ அவுட்ஸ் இங்கே வந்துடுங்க. இதுவும் நல்ல ஹெவியான மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நல்லாயிருக்கு. ஆப்ஷன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ஓகே, எனக்கு 4K சப்போர்ட்டோட வேணும் அப்படின்றவங்க பாருங்கள். இது ஃப்ரண்ட் ஸ்பீக்கருங்க. இது சென்டர் ஸ்பீக்கர். இது சரௌண்டிங் ரைட் லெஃப்ட்டுங்க. இது சரௌண்டிங் பேக் ஆர் ஹைட் யூஸ் பண்ணிக்கலாம். இது Zone 2க்கு தனியாக ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நல்ல மாடல் தாங்க. உங்களுக்கு 4K சப்போர்ட்டோட வேணும் அப்படின்றவங்க இந்த ரிசீவர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து என்ஆர் சீரிஸில் 609ன்றனால உங்களுக்கு இல்லை நெட் கனெக்ஷன்ஸும் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது ஸ்பாட்டிஃபை பேண்டோரா இந்த மாதிரிலாம் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் உள்ளே இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா டெனானில் வந்து AVR 1513 அப்படின்ற மாடலுங்க. இது 5.1 சேனல் AV ரிசீவருங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா 3 HDMI இன்புட்டு, அது போக ஃப்ரண்ட்டில் ஒரு இன்புட் வந்துடும். அப்புறம் மானிட்டர் அவுட்டு, ஆப்டிக்கல் கோக்சல் இங்கே வந்துடுங்க. சப்வூஃபர் ப்ரீ அவுட் வந்துடுது. இது ஃப்ரண்ட் ரைட் லெஃப்ட்டு சென்ட்ரு சரௌண்டிங் 5.1 சேனல் AV ரிசீவருங்க. இது நல்லா தெளிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா 18,000 வரும் உங்களுக்கு. 5.1 சேனலில் எனக்கு வந்து டால்பி ஹெச்டி மாஸ்டர் ஆடியோ, டால்பி ட்ரூ ஹெச்டி சப்போர்ட்டு இந்த மாதிரி சப்போர்ட்டோடு வேணும் அப்படின்றவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆஃபர் தான் ஃப்ரெண்ட்ஸ். 18,000க்கு இன்றைக்கி நம்ம அசம்பிள் பண்ணாலே 10,000 12,000 மேலே வந்துடுதுங்க, ஒரு நார்மலாக ஓரளவுக்கு அசம்பிள் பண்ணாங்கனால ஹெவியாக. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் உங்களுக்கு மாஸ்டர் ஆடியோ சப்போர்ட்டோட வந்துடுதுங்க. இதோட கிளாரிட்டிலாம் நினச்சி கூட பார்க்க முடியாது நம்ம அசம்பிள் பண்ணோம்னா. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இதிலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா சப்வூஃபர் வந்து ப்ரீ அவுட்டு தான் வருங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிகிறது இல்லைங்க. இது இந்த மாதிரி ரிசீவர்ஸ்னாலே போயிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து சப்வூஃபர் வந்து ப்ரீ அவுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். சப்வூஃபருக்குள்ளாரே ஒரு ஆம்ப் இருக்கிற மாதிரி இன்பில்ட்டாக உங்களுக்கு ஆம்ப் இருக்கும். அது பேர் பவர்டு சப்வூஃபர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சப்வூஃபர் தான் இதுக்குள்ளே யூஸ் பண்ணணுங்க. நிறைய பேர் இதை வாங்கிட்டு எனக்கு வெறும் நார்மல் சப்வூஃபர் பேசிவ் வச்சுருக்கேன், ஸோ அதை ட்ரைவ் பண்ண முடியுமானா அப்படி முடியாதுங்க. இது வந்து பவர்ட் சப்வூஃபர் போட்டு தான் ட்ரைவ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு அது தெரியறது இல்லை. ஸோ இது வாங்குறவங்க இது தெரிஞ்சுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இனிமேல். இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற ஐட்டம் வந்து இப்போ லைவாக இருக்கா, நம்ம சேலுக்கு இருக்கா இல்லை சேல் ஆகிடுச்சான்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று, நீங்கள் வீடியோ பார்க்கும்போது எவ்வளோ நாளுக்கு முன்னால் அதை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்துருங்க. ஏன்னா பழைய வீடியோ எடுத்து நீங்கள் அதை கால் பண்ணி அந்த பழைய மாடல்ஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா இப்போது ஸ்டாக் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வர்றது நல்லா செலக்டிவாக எடுத்து போடுறோம். ஸோ அது இருக்கிறது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அஸ்.